ரெட்மி நோட் 8 மாடலு. இதில் கம்ப்ளைண்ட் என்னென்னாக்கா, சார்ஜ் போட்டோம்னா சார்ஜ் சிம்பிள் காமிக்கும். ஆனால் எவ்வளோ நேரம் சார்ஜ் போட்டாலும் சார்ஜ் ஏறாது. சார்ஜ் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் சார்ஜ் ஆம்ப் வந்து இன்க்ரீஸ் ஆகலை. சார்ஜ் ஏற மாதிரி காமிக்கும், ஆனால் ஏறாது. இதான் கம்ப்ளைண்ட். மொபைல் சர்வீஸ் பண்ணி முடித்தாச்சு. ஒரு கையால் ஹேண்டில் பண்ண முடியல இதை. ஓகே, சார்ஜ் ஐசி PMS 632 சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா மொபைல் எனக்கு வந்துட்டு ஓகே ஆகிடுச்சு. சார்ஜ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மல் ஆம்ப் எடுத்துருச்சு. சார்ஜ் ஏறாமல் உங்களுடைய மொபைல் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வாங்க.